ஃபர்ஸ்ட் டைம் நேற்று ஒரு நாள் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு டர்ட் ரேஸ் ஓட்ட போகிறோம். எப்படி இருக்க போகுது அப்படின்லாம் தெரியல. டர்ட் ரேஸ்னால் நாங்கள் வந்து சும்மா யூடியூப் இன்ஸ்டா அப்படின்னு பார்த்துருக்கோம் தவிர நிஜமாக ஆன்ஃபீல்ட் ரேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சுத்தமாக ஒரு ஐடியாவே இல்லை. அண்ட் வந்து நேற்று ப்ராக்டிஸ் பண்ணும் போதே தெரிஞ்சிருச்சு சரி வேற லெவல் இருக்க போகுது அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து ஃபாஸ்ட்டாக ஓட்டுற ரேசர்ஸ் வந்து எப்படியும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க கூட. ஸோ கொஞ்சம் வந்து கேமரா அப்படி இப்படி ஷேக் ஆகும். ஏன் அப்படின்னா நாங்கள் ரொம்ப லேட் ஆகிட்டோம். ஸோ வந்து ஒரு ஹரி பரியில் ஓட்டிகிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா ஓட்டிகிட்டு இருக்காரு. அண்ட் வந்து கூட என்னோட கோ ரைடர்ஸ் எல்லாமே வந்து சாரி க்ளோஸ் அப்ல காட்டி ஃபிளாஷ்பேக் தான். ஏன்னா டர்ட் ரேஸ்ன்றது வந்து நாங்கள் இன்ன வரைக்கும் எங்களுக்கு பழக்கம் இல்லாத ஒரு விஷயம், புதுசாக இருந்துச்சு. பைக்கு எல்லாமே கியர் சிஸ்டம் எல்லாமே வேற மாதிரி இருந்தது. ஸோ அது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஜஸ்ட் ட்ரை பண்ணுறோம். ஏதாவது பண்ண முடியுமான்றது நாங்கள் பண்ணிட்டு சொல்கிறோம். end of flashback. ஐயோ பயமா இருக்கு. நம்ம டீமே அப்படியே லேட்டா வரோமே. ஓட்ட போற நம்மளே லேட்டா வந்தா எப்படி? ரோட வேற பார்க்க சொல்லுவாரு. போய் பறக்குது பாரு மண்ணு. ஆல்ரெடி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நடந்துட்டு இருக்கோம். ஒயிட் அப்படியே ரெட் கலர்ல போறோம். வந்ததே லேட்டு. என்டர் ஆகும்போது ரேஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி பயந்துட்டே போனோம். பட் அது ப்ராக்டிஸ் செக்ஷன். சீஃப் கெஸ்ட் வந்தோடனே அவங்க ஸ்டார்ட் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் தான் ரேஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. குட்டி பசங்களுக்கும் இங்கே வந்து ரேஸ் இன்னைக்கு நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு பயங்கர ஆர்வமா இருக்கேன். அண்ட் அவங்க வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பிகாஸ் அது கொஞ்சம் ஸ்பெஷலாக வேற மாதிரி பண்ணி போடலாம் அப்படின்ட்டு. இந்த வீடியோவில் மற்ற கேட்டகரி பைக்ஸும் அண்ட் உமன் கிளாஸும் நம்ம பார்க்கலாம். எப்படி உங்க டீம் இவரு ஜெயிச்சிருக்காரு? எப்படி இருக்கு? ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப பெருமையா இருக்கு. ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா. உங்க ரெண்டு பேரும் எதுக்காக தெரியுமா பாடி கட்டா வச்சேன்? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ரூட்ல எவனாச்சும் வந்து அண்ணன் ஒம்பளுக்கு அடிச்சு போறான். அது நடக்க கூடாதுதான் உங்களை வச்சிருக்கேன். இருந்தாலும் shooting star. Got more than a couple of people going mad, I swear they're rooting hard. Tell them I'd be big in the game like she went and got them breast implants. I said I'm moving too fast, didn't even get a glance. I'm ready to eat up track like I'm seated in a restaurant. If you had swag like mine, you know it's best to flaunt. We aren't hating because you aren't shining like it's neon. Like you, be strong to hold the powers of the sun. To dream, believe in strength. Now I'm the only one, only one.
கண்டிப்பாக. A few moments later. அதுல இன்னொரு ப்ளூ இருக்கும், வேணா அதை எடுத்துக்கோ. எங்க இருக்கு? அதுலயே இருக்கு, கருப்பு இருக்கும் பாரு. அதுலயே இருக்கா? இந்த இதுல சின்ன பேக்ல கருப்பு இருக்கும் பாரு. 6.5 hours later. ஃபர்ஸ்ட் டைம் ரேஸில் கலந்துக்கிட்டு செகண்ட் பொசிஷன் வந்திருக்கேன். சரி கப்பை கையில் வாங்கும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் இருந்தால் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே மழை ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் நேரத்தில் நின்றோம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப நேரமாக மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணி அந்த கப்பை வாங்கினது ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீல் கொடுத்துச்சு. $2,000 years later. பாக்குறேன் சந்தோஷம் பாக்கல சந்தோஷம்